ராஷ்டிரிய இந்து மகா சபாவின் திருச்சி மாவட்டத்தில் பிரம்மாண்டமான முதலாம் இந்து விழிப்புணர்வு மாநில மாநாடு நடைபெற உள்ளதால் இந்து மதம் காக்க இந்து சொந்தங்கள் அனைவரும் அணிதிரண்டு வாரீர் வாரீர் வாரீர். மண்ணுக்கே சொந்தக்கார அவன் தாண்டா. இந்த மண்ணை ஆள வேண்டியவனே அவன் தாண்டா. தமிழன் தமிழன் இவன் தான் தமிழன், தலைவன் தலைவன் இவன் தான் தலைவன். தமிழன் தமிழன் இவன் தான் தமிழன், தலைவன் தலைவன் இவன் தான் தலைவன். இனிமேல் இவனின் ராஜ்யம் தானே, மக்கள் போற்றும் முதல்வன் இவனே. தமிழே இவனுக்கு சுவாசம் ஆகும், தர்மம் இவனுக்கு மகுடம் சூடும். திருச்சி ராஷ்டிரிய இந்து மகா சபா திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒரு மாநாடு விரைவில்